Hi friends, நம்ம இன்னைக்கு IFB Frontload மிஷின் 7.5 கேஜ் எலிட் ப்ளஸ் இந்த மாடல் வந்து ட்ரம் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இந்த ட்ரம் எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இதில் ட்ரம்மும் கம்ப்ளைண்ட்டு டச்சும் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இது வந்து டச் மாடல். இது ஆர்டினரி டைமர் மாடலோ இல்லை போட் டைப் மாடலோ டச் மாடல். இது இந்த டச்சு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஒரு சில நேரத்தில் பாஸ் ஆகிடுது, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அது என்னென்னா அது சின்ன ஃபால்ட்டு தான். அது ரஸ்ட் மட்டும் அந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ணி போட்டால் அது ஓகே ஆகிடுது. இது வந்து ட்ரம்மு கம்ப்ளைண்ட்டுங்கிறனால அந்த ஆம் மாற்றாத வந்து நம்ம எப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி இது ட்ரம்மு ரன் ஆகுது. ரன் ஆகல பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்கும். கேஸ்கட்டில் வந்து அந்த ட்ரம்மு உரசுற சவுண்டு கீச்சுன்னு சவுண்டு கேட்டுச்சு. சரி ரைட் அப்படின்னு நம்ம ஆமை பிரிச்சுட்டு நம்ம வேறு ஆம் சேஞ்ச் பண்ணலாம். உங்களுக்கு மேக்ஸிமம் இது வந்து ட்ரம்மு வந்து கேஸ்கட்டில் உரசுது அப்படின்னாலே ஆம் வந்து வீக் ஆகிருக்கும், ஹோல் விழுந்துருக்கும். அதனால் உங்களுக்கு ஆம் பெண்ட் ஆகி உங்களுக்கு சவுண்டு கேட்கும். நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கேன், மேக்ஸிமம் கேபின் மாற்றுறது, ட்ரம் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா இது 7.5 கேஜ். இது மேக்ஸிமம் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா 6.5 5.5 இது மாதிரி தான் போட்டிருந்தேன். இது 7.5. இது ஆம் சைஸ் வந்து பெருசாக இருக்கும், பேரிங் சைஸும் பெருசாக இருக்கும். நம்ம இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆம் மட்டும் போயிருக்கு. நம்ம ஃப்ரண்ட் சைடை மட்டும் கழட்டிட்டு நம்ம அப்படியே வந்து இதை நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். இதை வந்து எல்லா மிஷின் மாதிரி ஃபுல்லாக பிரிச்சுட்டு டப் செட்டை ஃபுல்லாக வெளில எடுத்து மாற்றணுங்கிறது இல்லை. நீங்கள் ஃப்ரண்ட் சைடை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ட்ரம்மை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ட்ரம்மை மட்டும் வெளியில் தனியாக எடுத்துக்கலாம். அது இந்த எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூலாம் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லாட்டி மிஸ் ஆயிரும். மேக்ஸிமம் அந்த ஸ்க்ரூலாம் ஒரு சில இடத்துல கிடைக்காமல் போய்டுது. எப்பவும் போல் நம்ம ஃபஸ்ட்டு டோர் லாக்கு வந்து எடுத்துகிட்டு தான் கேஸ்கட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் சீட்டை கழட்ட முடியும். நம்ம அப்படியே ஃப்ரண்ட் சீட்டில் கீழே 2 ஸ்க்ரூ மேலே 2 ஸ்க்ரூ அவுத்தா வராது. நம்ம ஃபுல்லாகவே கழட்டணும். கேஸ்கட் டோர் சுவிட்சை கழட்டிட்டு கேஸ்கட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் சீட்டை கழட்டணும். வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்படி ஃபுல்லாக எடுக்கிறதுன்னு உங்களுக்கு புரியும். பாதி பார்க்கலனே பார்க்காம செய்ய முடியாது. இவ்வளோ தான். நம்ம ஃப்ரண்ட் சீட்டை கழட்டிட்டோம். பார்த்திங்கன்னா அந்த கேஸ்கெட்டு தெரியுது, அதில் அந்த ஓஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி போட்டுக்க வேண்டியதான். நீங்கள் இதுவும் பார்த்திங்கன்னா இந்த கல் ஸ்டோன் இருக்கும் கீழே வந்து இதில் பெருசாக ரவுண்டாக இருக்காது. கீழே மட்டும் ஒரு 4 போல்ட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டோனை மட்டும் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் சீட்டில் சுற்றி வர ஒரு 11 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ மட்டும் நம்ம அப்படியே அழகாக கழட்டிக்கலாம். நான் ஃப்ரண்டில் மட்டும் எடுத்தாலே போதும், நம்ம இதை எடுத்துடலாம். அது ஏன்னா ஒரு சில மிஷினில் பார்த்தீங்கன்னா இப்போ LG சாம்சங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டப் செட் ஃபுல்லாக வெளில இறக்கணும். இது IFBயில் பார்த்தீங்கன்னா DX மாடல், இந்த மாடல் 5.5 கேஜ் 5 கேஜ் மாடல்லாம் நீங்கள் ஃபுல்லாக வெளில எடுத்தால் தான் நீங்கள் ட்ரம் எடுக்க முடியும். ஆனால் அல்ட்ரா மாடலில் மட்டும் ஃப்ரண்ட் சீட்டை மட்டும் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் கவர் எடுத்து அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி போர்டெலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒயர் ஜாக்கும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம தேவையில்லாமல் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக அதை மாட்ட முடியும். இல்லை நம்ம ஃபோட்டோ எடுக்காமல் நம்ம அப்படியே போட்டோம்னா அதை கரெக்டாக மறந்துடுவோம். மேக்ஸிமம் வேறு ஜாக்கு மாற்றி போட முடியாது, ஏன்னா கரெக்டாக அந்த ஜாக்கு அந்த இடத்துக்கு மட்டும்தான் ஃபிட் ஆகும். இதில் ஓஸு எல்லாமே வந்து நம்ம அந்த கிளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம அதையும் மாட்டியில் கரெக்டாக அதை எப்படி எடுத்துடுறோமோ அதே மாதிரி போடணும். நம்ம பாட்டில் அதை வந்து அப்படியே இது பண்ணிடக்கூடாது. போட்டால் ஏன்னா உங்களுக்கு எல்லாம் மாட்டினதுக்கப்புறம் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்குது. ஃப்ரண்ட் சைட் டப்பை மட்டும் எடுக்கணும்னா உங்களுக்கு பேக் சைடு அந்த வீல் பெல்ட் எடுத்துகிட்டு அந்த வீலை மட்டும் கழட்டிட்டு நம்ம அப்படியே வெளில உருவிக்கலாம். அது ஈஸி தான். எந்த மிஷின் எடுத்திங்கனாலும் ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 தாட்டி 3 தாட்டி வீடியோ பார்த்தாலே அந்த வேலையை நம்ம செஞ்சிடலாம். பேக்கில் பார்த்தீங்கன்னா 13 போல்ட்டு போட்டிருப்பாங்க. அதை கரெக்டாக எடுத்துகிட்டு வீலை மட்டும் ஷேக் பண்ணால் வெளில வந்துட்டு லைட்டாக தட்டையிலே உங்களுக்கு ட்ரம்மு வெளில எடுத்துக்கலாம். அதை நான் இதில் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக பிரிக்கல, பேக் கவர் மட்டும் பிரிச்சுருக்கேன், ஃப்ரண்ட் சீட்டை பிரிச்சுருக்கேன். அவ்வளோதான். நம்ம அப்படியே ட்ரம்மை வெளில எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக வெளில இறக்கி வச்சுட்டு அதை செய்யணும் அப்படின்னு செஞ்சிட்ருப்பாங்க. இதை வெளில வந்துடுச்சு பாருங்கள், எடுத்தாச்சு. நம்ம அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு ஆம் வந்து ஹோலாக இருக்குது, 2-3 இடத்துல ஹோலாக இருக்குது. அழுக்கு நிறையா இருக்குது. மேக்ஸிமம் பவுட்ரு யூஸ் பண்ணாதீங்க. ட்ரம்லாம் பவுட்ரு யூஸ் பண்ணாமல் லிக்விட் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து அழுக்கு பிடிக்காது. நான் இப்போ ஃபுல்லாக ட்ரம்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், தொடச்சிட்டேன். நான் ஃபுல்லாக துணி மட்டும் தொடச்சிட்டேன், அதிகமாக இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா சென்சார் ஓஸ் ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு அழுகு நிறையா இருந்தாலும் உங்களுக்கு மோட்டர் வந்து ரன் ஆகாது, எரர் காமிக்கும். ஏர் லாக் ஆகி எரர் காமிக்கும். அதை க்ளீன் பண்ணியாச்சு.
சென்சார் லாக்ஸ் வரதுலையும் பார்த்தீங்கன்னா கிளிப் இருக்கும். அந்த கிளிப்லாம் வந்து கரெக்டாக நம்ம போட்டால் தான் லீக் தண்ணி வாட்டர் லீக் ஆகாது, இல்லாட்டி வாட்டர் லீக் ஆகிடும். இதில் வந்து சேக்கப்ஸ் இப்போ அந்த கீழே 2 டேம்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுவும் போயிருந்தது. அதையும் நம்ம அதை மாற்றிட்டேன். ஏன்னா நம்ம ஒரு ஃபுல்லாக பிரிக்கல, அதை சேர்ந்து சேஞ்ச் பண்ணிடலாம். நம்ம ஒரு காலத்துக்கு நம்ம கழட்டி மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு கலை பார்க்குறோம், என்னென்ன ஃபால்ட்டோ சேர அதை ஃபுல்லாக பண்ணிடலாம். அது இது வந்து சீக்கிரம் மேக்ஸிமம் நம்ம வெயிட் அதிகமாக இருக்கிறனால சீக்கிரமாக அது போயிடாது. ஏன்னா நம்ம அதையும் சேர சேஞ்ச் பண்ணிவிட்டு அதை எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நல்லா டைட்டாக இருக்கணும். இது நம்ம இழுத்து போடவே ஃப்ரீயாக இருக்குது. அதனாலே உங்களுக்கு சீக்கிரமாக அது போயிடுச்சு. அது அதில் ஒன்றுமே இல்லை. நம்ம புதுசு போட்டது. ஏன்னா அதில் ராக்கெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். இந்த ஆம் மாற்றிருக்கேன். இப்போ புது ஆம் போட்டிருக்கேன், ஒரிஜினல் ஆம் தான் போட்டிருக்கேன். அது ஏன்னா நம்ம இந்த ஆம்லாம் வந்து பழசு போடக்கூடாது. மேக்ஸிமம் புதுசு போடுறது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பழசு போட்டிங்கன்னா மறுபடியும் 1 இயர்லேயே வந்து 1 இயர் எப்படி ஆகிலே உங்களுக்கு வந்து சுத்தமாக அது உடஞ்சிடும். ஏன்னா பழசு நம்ம யூஸ் பண்ணி தான் வந்திருக்கும். அதனால் புது ஆம் போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் மிஷின் வாங்கிட்டு இப்போ ஒரு 6 வருஷம் 7 வருஷம் இந்த அளவுக்கு வந்து ஆம் வந்திருக்கும். அந்த கண்டிஷனில் உங்களுக்கு வேறு ஆம் போடலே வரும். நீங்கள் பழசு போட்டிங்கன்னா அவ்வளோ லைஃப் வராது. நம்ம எப்படி ட்ரம்மை போட்டோமோ மேக்ஸிமம் க்ரீஸ்லாம் வைக்கணும். க்ரீஸ்லாம் தொடவிட்டு தான் போடணும். ஏன்னா திருப்பி அவுக்கிற மாதிரி தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கழட்டுறதுக்கு. நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி வீலை மாட்டி போல்ட்டு போட்டு ஃபுல்லாக டைட் வச்சிடணும். லூஸாக விடக்கூடாது. நம்ம ஃபுல்லாக எவ்வளோ டைட் ஏதோ அவ்வளோ டைட் வச்சிடணும். நம்ம டைட் வைக்கல பார்த்தீங்கன்னா கையால் சுற்றினா வந்து கையெல்லாம் வந்து இதாகிடும். நம்ம அதுக்காக ஒரு ஸ்பேனரோ இல்லை சுற்றிலோ அதை உள்ள கேப்பில் விட்டுட்டு டைட் பண்ணோம்னா உங்களுக்கு ஃபுல்லாக டைட் ஆகும். ஏன்னா நம்ம கையில் பிடிச்சி டைட் பண்ண முடியாது. பெல்ட் அதே மாதிரி பெல்ட்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிஷினை ரன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம அதே மாதிரி பெல்ட்லாம் போடல நம்ம கையில் உள்ள வச்சிடக்கூடாது. கையை வச்சிட்டாலும் கை நசிக்கிடும். அது ஃப்ரண்ட் சீட்டை நம்ம எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் சீட்டை வந்து நம்ம ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம அந்த ஸ்க்ரூலாம் நம்ம எப்படி இது பண்ணமோ அதே மாதிரி கரெக்டாக சுற்றி வர போட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். இவ்வளோ தான். இது நம்ம ஃப்ரண்ட் சீட்டை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ட்ரம்மை சேஞ்ச் பண்ணிடலாம். அதை ஸ்க்ரூவில் அதே மாதிரி ஃபுல்லாக எவ்வளோ டைட் ஆகுதோ டைட் வச்சுக்கோங்க. லூஸாக விட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் ஆகிடும். அதனால் நம்ம லிமிட் கழட்டி மாட்டுறப்ப அந்த லிமிட் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு டைட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இப்போ ட்ரம்மு ஃப்ரீயாக சுற்றுது. அந்த கேஸ்கெட்டில் உடச்சுறது இல்லாமல் அங்கே ஃப்ரீயாக சுற்றுது. அதேமாதிரி இந்த ஓஸு இது 3D மாடல். இது அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெயின் மோட்டர்லேருந்து ஒரு தண்ணி வரும். நம்ம அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துடணும். அதே மாதிரி இந்த கிளிப்லாம் கரெக்டாக சொருவி வரணும். கரெக்டாக மாட்டிட்டு ஒரு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் சீட்டை மாட்டிக்கலாம். ஸ்டோன் அதே மாதிரி ஸ்டோன் கல்லாம் வந்து லூஸாக விடக்கூடாது. லூஸாக விட்டிங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக எவ்வளோ டைட் வைக்கிறோமோ அவ்வளோ டைட் வச்சிடணும். நீங்கள் லூஸாக மாட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வைப்ரேஷன்லேயே வந்து கலண்டு வந்துடும். அது டிடிடியிலேருந்து வர ஓஸும் நம்ம கரெக்டாக போட்டணும். ஏன்னா நம்ம டிடிடியிலேருந்து போகிற போலனா கரெக்டாக லீக் ஆகிடும். தண்ணி உள்ள வரையிலே லீக் ஆகிடும்.
இதில் சின்ன சின்ன விஷயங்களில் முதல்ல வந்து கரெக்டாக போட்டு வச்சிடணும். கரெக்டாக ஞாபகம் வச்சுருந்து அதை செஞ்சால் தான் உங்களுக்கு லீக் ஆகாது. நம்ம ஃப்ரண்ட் சீட்டை மாட்டிட்டு அதுக்கப்புறம் போர்டை மாட்டி ஆன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரண்ட் சீட்டில் 2 பிளாஸ்டிக் மாதிரி லாக் கொடுத்துருப்பாங்க. மேலே கீழேயும் ஒரு 2 ஸ்க்ரூ போடுற மாதிரி இருக்கும். அந்த லாக்கு மேலே 2 ஸ்க்ரூ போடுற மாதிரி இருக்கும். இது வந்து டோர்லாம் பெரிய டோர். இது நம்ம உடச்சிட்டா கிடைக்காது. மேக்ஸிமம் கீழே எடுத்து வைக்கல கல்ட்ராப்போலாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா டோர் கிடைக்க கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் மாட்டிட்டு டோர் சுவிட்சை கரெக்டாக நம்ம போட்டு கேஸ்கெட்டை மாட்டி ஆன் பண்ணி பார்க்க வேண்டியதுதான். எல்லா மிஷினோடவும் இருக்கிறதுலே வந்து நம்ம ட்ரம் சேஞ்ச் பண்ணுறதுலாம் வந்து ஐஏபியில் தான் ஈஸியாக இருக்கும். ஐஏபி 6 கிலோ 7 கிலோ மிஷினில் தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். டோர் சுவிட்ச் அதே மாதிரி டோர் சுவிட்சை போட்டு நம்ம கேஸ்கெட்டை மாட்டி அந்த ரிங்கு மறக்காமல் போகணும். இல்லாட்டி வாட்டர் லீக் ஆரம்பிச்சிடும். கேஸ்கெட்டுக்கு மேலே இருக்கிற ரிங்கை வந்து நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி அதை போட்டணும். கரண்ட் இல்லை, அதனால் வந்து லைட்டு டார்ச் லைட் வச்சுட்டு தான் மிஷினை வந்து ஃபிட் பண்ணோம். ஏன்னா டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால. இப்போ கீழெல்லாம் மாட்டியாச்சு. போர்டை மட்டும் போர்டில் வந்து நான் உங்களுக்கு அந்த பாஸ் பட்டன் கரெக்டாக வேலை செய்யாமல் இருந்தால் அது வீடியோ எடுக்கலை. நான் அதை க்ளீன் பண்ணிவிட்டு நான் அப்படியே ஆன் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ஸ்டார்ட் ஆகவும் பாஸ் ஆகும் அப்படியே இருந்துச்சு. அதனால் நான் வீடியோ எடுக்காமல் டக்குன்னு அதை ரெடி பண்ணி போட்டேன். நம்ம டச்சில் வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது. நம்ம எதாவது டேமேஜ் பண்ணிட்டாலும் உங்களுக்கு வந்து செலவு அதிகமாகிடும். அதனால் நம்ம எப்படி இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக நம்ம கழட்டுறோம் அப்படின்னா அதே மாதிரி போட்டணும். நான் அந்த டச் மட்டும் க்ளீன் பண்ணிட்டு அப்படி போட்டேன் நான். அது போர்டு மாட்டில் இந்த பிளாஸ்டிக் கீழே ஃப்ரண்ட் சீட்டில் வந்து லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஹோல்ஸ் இருக்கும். அதில் கரெக்டாக வச்சுட்டு போட்டு மேலே ஒரு 3 ஸ்க்ரூ, அவ்வளோதான். அது நம்ம புதுசாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை பார்க்குறோம், இல்லை நமக்கு இது என்னென்னு தெரில அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு பதட்டமாக தான் இருக்கும். நம்ம ஒரு உடச்சிருவோமோ அப்படின்னு நம்ம அதை கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அதை டைம் வேஸ்ட் 10 நிமிஷத்தில் வந்து நம்ம அதை ஃப்ரீயாக பார்த்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். நம்ம அதை வேலை செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடச்சிரும். நம்ம எந்த ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும். நம்ம இந்த வேலையை நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்தாலே நம்ம அந்த வேலையை வெற்றிகரமாக முடிச்சிடலாம். எந்த வேலையாக இருந்தாலும் பயப்படாமல் எடுத்து செய்யுங்க. அப்போ தான் அந்த வேலையை செய்ய முடியும். நம்ம இதை செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு நினச்சாலே அந்த வேலை முடியாது. அது நம்ம எப்படி கழட்டினமோ அதே மாதிரி நம்ம நல்லா ஃபிட் பண்ணியாச்சு. மிஷின் ஆன் ஆயிடுச்சு. ஆன் பண்ணிட்டது. மிஷின் ரன் ஆகுது. தண்ணியில் லீக்கேஜ் இல்லை, கரெக்டாக இருந்தது. மிஷின் கரெக்டாக ரன் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லிங்க்கில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ இருக்குது. நான் உங்களுக்கு தேவைன்னா இதை எடுத்து பார்த்துக்குங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு கமெண்ட்டை பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.